ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் கிட்ஸ் பியூட்டி ஆர்ட். இன்னைக்கு சேனலில் வந்து நம்ம என்ன போஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நேச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேச்சர் வந்து ஒரு பெஸ்ட் சோர்ஸ் ஆஃப் அவர் லைஃப் அண்ட் பார்ட் ஆஃப் அவர் லைஃப். ஸோ சூப்பராக இருக்குது நேச்சர். இன்னைக்கு வந்து கிளைமேட் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். ஸோ இங்கே நாங்கள் வந்து முருங்கை தோப்புக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை மரத்தோட பெனிஃபிட்ஸ் தான். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் நிறைய செடிகள் மரங்களை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறேன். ஸோ இது வந்து மாந்தோப்பு. ஸோ நிறையா இது இருக்குது. ஸோ இது நேச்சர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட் மேகம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இலை. ஸோ லீஃப்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா முருங்கை கீரை இந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இந்த பாட்டும் கூட நம்ம முருங்கைக்கீரையில் யூஸ் பண்ணுவோம். ஸோ கீரை வந்து நம்ம சூப் வச்சு குடிக்கலாம். ஸோ சூப் வந்து நம்ம ரொம்ப நல்லது. ஸோ டெய்லி நம்ம குடிச்சிடலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளோட பாடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மைண்டும் கூட. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து பருப்பில் எல்லாம் போடலாம். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வடை செய்யலாம் இதில். ஸோ சூப்பராக இருக்கும். உண்மையானே முருங்கைக்கீரை வடையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஸோ இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸோ அதனால் நிச்சயமாக முருங்கைக்கீரை நீங்கள் வாங்கி சமைங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்டெம்மு. ஸோ ஸ்டெம்மில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டெம்மில் வந்து சூப் செய்யலாம். சூப் வந்து முருங்கை ஸ்டெம்மில் சூப் செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட பாடி இருக்க சுகர்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். ஸோ நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸோ கொழுந்து தான் நம்ம எடுப்போம். ஸோ இந்த மாதிரி கொழுந்தெல்லாம் நீங்கள் வந்து சூப் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ நிச்சயமாக முருங்கை கொழுந்து, அதாவது உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி முருங்கை கொழுந்து எல்லாத்தையும் கட் பண்ணி நீங்கள் சூப் போடுங்க. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடையிலேயே வந்து முருங்கைக்கீரை வாங்குவீங்க. ஸோ அப்படி வாங்கினீங்கன்னா இந்த இலையை மட்டும் பொறிச்சிட்டு இந்த ஸ்டெம்மை தூக்கி போட்டுருவீங்க. ஸோ அப்படி பண்ணாமல் நம்ம வந்து இந்த ஸ்டெம்மை வந்து கட் பண்ணி சூப் போட்டு குடிச்சோம்னா நான் முதலே சொன்ன மாதிரி நம்மளோட சுகர் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா ஈக்குவல் ஆகும். ஸோ அதனால் டெய்லியும் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரை உங்கள் ஃபுட்டில் சேர்த்திக்கோங்க. முருங்கைக்கீரை இல்லை, எல்லா வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் நீங்கள் சேர்த்திட்டிங்கன்னா உங்களோட பாடி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ பூவில் வந்து பொரியல் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து குழந்தைகள் எப்பயுமே இதை வந்து தனியாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எக் இருக்கு இல்லையா. ஸோ எக்கில் இந்த மாதிரி, அதாவது முட்டையில் வந்து இதையும் போட்டு பொரிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ முருங்கைக்காய் எல்லாமே முடிச்சிச்சு. இப்போ கடைசியாக முருங்கைக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ முருங்கைக்காயில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா வந்து நம்மளோட ஹீமோக்ளோபின் வந்து அதிகரிக்கும். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி இதை வந்து நம்ம சாம்பாரில் போடலாம். ஸோ நிறைய வீட்டில் அப்படி போடுவாங்க. ஸோ இது வந்து அயன் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும். ஸோ அதனால் நம்ம டெய்லியும் வந்து ஹீமோக்ளோபின் அதிகரிக்கணும், ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து முருங்கைக்காயை டெய்லி சாப்பிடுங்க. ஸோ இப்போ நான் காட்டினது வந்து முருங்கை பிஞ்சு. இப்போ நான் முருங்கைக்காய் காட்டுறேன். ஸோ இதுதான் முருங்கைக்காய். ஸோ இதை வந்து நம்ம பொரியல் கூட பண்ணலாம். அதாவது நிறைய மசாலாஸ்லாம் போட்டு பொரியல் பண்ணலாம். இது பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. ஸோ இது பிஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிரிப்பாக இருக்கும் நான் சொல்லும்போது. ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் இதுதான். நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா ஏதோ பாம்பு வந்து அதாவது அந்த மரத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நான் தூர ஷாட்லேருந்து காட்டுறேன். ஸோ டக்குன்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து அது பாம்பு மாதிரி தெரியும். ஸோ இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம டெய்லியும் வந்து சாப்பிடலாம் முருங்கைக்கீரை. ஸோ எனக்கு தெரிஞ்சது எல்லாமே, என்னோட தெரிஞ்ச எல்லா பெனிஃபிட்ஸும் நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பெனிஃபிட்ஸை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு மரம் வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா வந்து அது உங்களுக்கு நல்லா காற்று கொடுக்கும், நிழல் கொடுக்கும். ஸோ அதனால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு பிளான்ட் ஆச்சு நட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.